காதல் மனைவியை துறந்த கிழவனின் புலம்பல்கள் இதோ. எங்கிருந்தோ வந்தாய், என் இதயத்தில் மெல்லமாய் நுழைந்தாய், என் காதலில் விழுந்தாய், கடைசியில் என்னை பரிதவிக்க விட்டாய். இருவரும் ஏற்றுக்கொண்ட சத்தியத்தை மறந்து என்னை மட்டும் இப்படி உயிருடன் விட்டுச் சென்று விட்டாய். என் அழுகுரல் கூட உனக்கு கேட்கவில்லையா? இருவரும் கைபிடித்த பொழுது உன்னை நான் விடமாட்டேன், என்னை நீ விடக்கூடாது என்ற சத்திய வார்த்தைகள் தானே கைகோர்த்தோம். இன்று என்னை மட்டும் நீ கைவிட்டு விட்டு சென்றாயே. இதுதான் நீ எனக்கு அளித்த தண்டனையோ? உன் சமையலில் அன்று உப்பில்லாமல் இருந்தால் என் கோபத்தில் என் குரல்கள் உயர்வதை எண்ணி ஒரு நாளும் என்னிடம் கோபப்பட்டதில்லை. கூழோ கஞ்சியோ இருவரும் அருகருகே அமர்ந்து உனக்கு நானும் எனக்கு நீயும் குழந்தைகளாய் மாறி ஊட்டிவிட்டுக் கொள்வோம். அந்த ஆனந்தத்தில் நாம் இருவருக்குள்ளும் பசியே தெரியாது பறந்து போய் இருக்கும். நீ கஷ்டப்பட்டது என்னிடமும், நான் கஷ்டப்பட்டதை உன்னிடமோ சொல்லாமலே மறைத்து வாழ்ந்தோம், இருவருக்குள்ளும் புரிதலோடு. அன்று ஓலை குடிசையில் 1000 கிளிசல்கள். மழை வந்துவிட்டால் கோணிகள் மட்டுமே நமக்கு வீடுகளாய் மாறியது. நான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை எல்லாம் ஒழுகாத வீடுகளாய் மாற்ற, நீ சேர்த்த பணத்தை எல்லாம் பங்கிட்டு பிரித்து கொடுத்தாய். பாதியில் விட்டு செல்லவா பங்கிட்டு கொடுத்தாய். இன்று எல்லாம் இருக்கிறது, உன் அன்பு மட்டும் இல்லாமல் இயங்குகிறது என் இதயம். அன்று நீ ஆக்கிய சோற்றிற்காக உப்பில்லை என்று நான் கோபித்த போது நளினமாய் நீ சொன்ன வார்த்தை இன்னும் என் நெஞ்சில் உருண்டோடுகிறது. ஆனால் இன்று எதுவுமே இல்லை என்றாலும் என் குரல் உயரவில்லை, மாறாக அது ஊமையாகிவிட்டது. கடைசி காலம் வரை கைவிட மாட்டாய் என்று நீ சொன்ன நீ கடைசியில் என்னை மட்டும் நீ விட்டு சென்று விட்டாய். நான் படும் துயரம் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல. கூடிய விரைவில் என்னை மட்டும் நீ கூட்டிச் சென்று விடு. உயிரற்ற உடலில் நான் மட்டும் எப்படி இங்கே வாழ்வது? நீ இருக்கும் இடம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன், பிரிவால் அல்ல பரிவால். முன்பு தேடும் பொழுதெல்லாம் நீ கிடைத்து விட்டாய். இன்று தினம் தினம் உன்னை தேடுகிறேன், நீ மட்டும் கிடைக்க மறுக்கிறாய். உனக்கு ஆறுதல் எனில் உன் மடியில் நான் சாய்வேன், எனக்கு ஆறுதல் எனில் என் மடியில் நீ சாய்வாய். இன்று சாய்வதற்காக மடி தேடுகிறேன், இங்கு எதுவும் கிடைக்கவில்லை. தாய்க்கு பின் உன்னை மட்டுமே தாயாக பார்த்திருந்தேன். நான் மடி சாய்ந்த பொழுது மார்போடு அணைத்த என்னை முத்தமிட்ட உன் எச்சில் கூட இன்னும் எனக்கு மறையவில்லை. ஆனால் என்னை மட்டும் நீ விட்டுவிட்டு மறைந்து விட்டாயே. நாம் ஏற்றுக்கொண்ட சத்தியத்தை இதுவரை நீ கேட்டுக்கொண்டிருந்த நீ இப்போது மறுப்பதின் காரணம் மட்டும் இன்னும் எனக்கு புரியவில்லை. வழிகள் மட்டும் சொல்லிவிடு, வந்து விடுகிறேன் உன்னிடத்தில். எப்போது கூறுவாய் என்னவளே?